ஹலோ மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான கம்பு முறுக்கு ரெசிபி செய்ய போகிறோம். கம்பு சிறுதானியங்களில் ஒன்று. சிறுதானியங்களில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம தினசரி சமையலில் சிறுதானியங்களையும் சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தீபாவளிக்கும் நான் சிறுதானியங்கள் வச்சு உங்களுக்கு நிறைய பலகாரங்கள் செஞ்சு காமிக்க போகிறேன். எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் லாஸ்ட் இயர் சிறுதானியங்கள் வச்சு நிறைய தீபாவளி பலகாரங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே ரொம்ப சுவையாக இருந்தது, ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில், கார்ட்ஸில், என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான கம்பு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கம்பு முறுக்கு செய்கிறதுக்காக நான் 200 அளவு டம்ளரில் 3 டம்ளர் கம்பு மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வீட்டிலேயே சிறுதானிய மாவு எப்படி செஞ்சு வச்சுக்கலான்னு ஒரு டீட்டெயில்டு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. கடைகள்லேயும் நமக்கு கம்பு மாவு கிடைக்கிது. அதையும் வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வீட்டில் செஞ்சாலும் சரி, இல்லை கடைகளில் வாங்கினாலும் சரி, நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பயன்படுத்திக்கணும். நான் நல்லா சலித்து எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் கம்பு மாவுக்கு 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். நான் 3 டம்ளர் கம்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3/4 டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு அதையும் சலித்து எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 3 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் கம்பு மாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சரியாக இருக்கும். 3 டம்ளர் கம்பு மாவுக்கு நான் 3 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். வெண்ணெயை நான் ஜஸ்ட்டு உருக்கி எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. நெய்யாகிற வரைக்கும் உரிக்கிடக்கூடாது. ஜஸ்ட்டு அது மெல்ட்டானால் மட்டும் போதும். அடுத்து 1 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் வெள்ளை எள்ளு, நம்ம கருப்பு எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி, அப்புறம் தேவையான அளவு உப்பு. அதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். அப்புறம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய். நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். கம்பு மாவு, பொட்டுக்கடலை மாவு, எள்ளு, சீரகம், வெண்ணெய், அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயப்பொடி. அது கூடவே தேவையான அளவு ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெண்ணெய், உப்பு எல்லாமே எல்லா மாவோடையும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட இன்னும் நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் முறுக்கு பிழியறதுக்கு ஈஸியாக வரும். ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு முறுக்கு பிழிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துட வேண்டாம், அது மாதிரி ரொம்ப டைட்டாகவும் பிசைஞ்சிட வேண்டாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு பிழியறதுக்கு தேவையான உரல், அச்சு எல்லாத்தையுமே நல்லா அலம்பி காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஸ்டார் அச்சு, அப்புறம் தேன் குழல் முறுக்கு செய்வோம் இல்லையா, அந்த அச்சும் எடுத்து வச்சுருக்கேன். முறுக்கு செய்கிறதுக்கு தேவையான எண்ணெயும் சூடு பண்ணிக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முறுக்கு பிழியறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு பிளேட்டோட பின்பக்கம், இல்லை கரண்டியோட பின்பக்கம் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் 4 பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இது மாதிரி செஞ்சுக்கும் போது ஈஸியாக இருக்கும். நான் 4 பிளேட்லேயுமே முறுக்கை பிழிஞ்சு வச்சுருவேன். எண்ணெய் சூடானதும் அதை சேர்த்துட்டு அது வெந்துட்டுருக்க டைம்லேயே மறுபடியும் நான் பிழிஞ்சு வச்சுருவேன். அப்போ அந்த வெந்ததும் அந்த முறுக்கை எடுத்துகிட்டு உடனே சேர்க்குறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். எல்லா முறுக்கும் ஒரே நேரத்துலேயே குக் ஆகும். இல்லை நம்ம சீக்கிரமாக உடனே பிழிஞ்சு சேர்த்துருவோம் அப்படின்னா நம்ம ஒரு தட்டு இல்லை 2 தட்டு யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். நமக்கு எது ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது முறுக்கு உரலில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். உரல்லையும் மாவு ஒட்டாது, நமக்கு முறுக்கு பிழியறதுக்கும் ஈஸியாக வரும். இப்போது தேவையான அளவு மாவு எடுத்து நம்ம உரலில் சேர்த்துக்கலாம். மாவு சேர்க்கும் போது ப்ரெஸ் பண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. முறுக்கு பிழிய டைட்டாக இருக்கும். அதே மாதிரி உரல் நிறைய மாவு சேர்த்துடாமல் கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி விட்டு நம்ம மாவு சேர்க்கணும். அப்போ பிழியும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், டைட்டாக இருக்காது. முறுக்கு பிழிய ஆரம்பிச்சிடலாம். நான் அந்த ஒரு ஸ்டார் அச்சு இருக்கும்ல, அதில் தான் ஃபஸ்ட்டு பிழிகிறேன். முறுக்கு பிழியும் போது தட்டுக்கு பக்கத்தில் வச்சு பிழிஞ்சுக்கோங்க. அப்போ தான் உடையாமல் நமக்கு முறுக்கு வரும். மேலே வச்சு பிழிஞ்சோம் அப்படின்னா கட்டாய் வரும். அந்த மாதிரி அந்த ஓரத்தை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் எண்ணெயில் சேர்த்து பொரிக்கும் போது முறுக்கு பிரியாமல் இருக்கும் நமக்கு. இதே மாதிரி எல்லா முறுக்கையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஓரத்தை கண்டிப்பாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முறுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்குறதுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி எண்ணெயில் சேர்த்தோன்னா உடனே பொரிஞ்சு மேலே வரும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க முறுக்கை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். பார்த்து மெதுவாக சேர்த்துக்கோங்க.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். முறுக்கு சேர்த்த உடனே வந்து திருப்பி விட வேண்டாம், முறுக்கு வந்து பிரிஞ்சிடும். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் வருதில்ல, இது எல்லாமே வந்து கம்மியாயிடும். அப்போ தான் முறுக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாமே கம்மியாயிடுச்சுன்னா முறுக்கு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை எடுத்துடலாம். எடுத்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வச்சுருந்தோன்னா அதில் உள்ள எண்ணெய் எல்லாமே வந்து வடிஞ்சிரும். பக்கத்தில் ஒரு பெரிய தட்டு இல்லை தாம்பூலத்தில் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுட்டு அதில் இந்த முறுக்கை சேர்த்துடலாம். நல்லா ஆறின அப்புறம் நம்ம ஒரு தண்ணி இல்லாத சுத்தமான பாத்திரத்தில் அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த முறுக்கை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப நாளைக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அடுத்து தேன்குழல் முறுக்கு வச்சுல நான் முறுக்கு பிழிஞ்சிட்ருக்கேன். இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு அந்த ஓரத்தை வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுறணும். முறுக்கு வந்து பிரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச அச்சில் நம்ம வந்து முறுக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். தேன்குழல் முறுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. உடையாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதையுமே வந்து எடுத்து வச்சிடலாம். அடுத்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச பட்டர் முறுக்கு நான் செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி முறுக்கை கொஞ்சம் பிழிஞ்சிட்டு நம்ம வந்து கத்திரிக்கோலாட்டை கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது எல்லா முறுக்கும் ஒரே சைஸில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைனா இந்த மாதிரி முறுக்கை பிழிஞ்சிட்டு அதை கையால் எடுத்துக்கூட நம்ம வந்து டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நமக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போது இந்த முறுக்கும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப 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 சுவையான கம்பு முறுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா முறுமுறுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த முறுக்கு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தீபாவளிக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு முறுமுறுன்னு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுது, குழந்தைங்க கேட்குறாங்க அப்படின்னா இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். ஹாவ் அ நைஸ் டே.